ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்ட்ஸ் வேர்ல்ட். பொதுவா நம்ம ஏதாவது ஹில் ஸ்டேஷனுக்கு போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போகும்பொழுது ஹில் ஸ்டேஷன்ல வளையிற இடத்துல எல்லாம் யூபென்ஸ் இருக்கும். அந்த யூபென்ஸ்ல நீங்க வளையும் பொழுது யாராவது ரோட்டை நோட் பண்ணிருக்கீங்களா? ரோட்டை ஏன் நோட் பண்ண சொல்றேன்னா, அந்த ரோடு வந்து ஸ்லாண்டிங்கா இருக்கும். எதனால அந்த ரோடு ஸ்லாண்டிங்கா இருக்கு, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வளைவுல ரோடு ஏன் ஸ்லாண்டிங்கா இருக்கு அப்படின்னா, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்னாலையும் சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ்னாலையும் தான். சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் அப்படின்னா, ஒரு ஆப்ஜெக்ட் சர்க்குலர் பாத்ல ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, அதை சர்க்குலர் பாத்ல இருந்து வெளியில கொண்டு வரதுக்காக ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். அந்த ஃபோர்ஸுக்கு பேரு சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். அந்த ஆப்ஜெக்ட்டை சர்க்குலர் பாத்லயே நம்ம பேலன்ஸ் பண்ணணும்னா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸுக்கு ஆப்போசிட்டான ஈக்குவல் ஃபோர்ஸ் கொடுக்கணும். அந்த ஃபோர்ஸுக்கு பேரு தான் சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ். இப்ப யூபெண்ட் எல்லாமே ஸ்லாண்டிங்கா இருக்கு. அது இல்லாம பிளைனான யூபெண்ட் நம்ம ரெடி பண்ணி அதுல வந்து ஒரு பஸ் நம்ம வந்து மூவ் பண்ண விட்டோம் அப்படின்னா, அந்த பஸ் ரொட்டேட் பண்ணும்போது அந்த பஸ் மேல சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் மட்டும் தான் ஆக்ட் ஆகும். ஏன்னா அதுல எந்த ஒரு பேரியருமே கிடையாது, பிளைன் ரோடு அப்படிங்கிறதுனால. அதனால அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ் அந்த பஸ் மேல ஆக்ட் ஆகாததுனால பஸ் வளையும் போது பேலன்ஸ் தடுமாறி கீழே விழுந்துரும். இதை ஓவர் கம் பண்றதுக்காக தான் ஸ்லாண்டிங்கான ஒரு ரோட வந்து கிரியேட் பண்றோம். அதனாலதான் பஸ்ஸுங்க எல்லாமே வளையும் பொழுது ஸ்டேபிளா வளைய முடியுது. அப்படி ரோடு ஸ்லாண்டிங்கா இல்லைன்னா பஸ் நிலைத்தடு மாதிரி கீழே விழுந்துரும். இதுக்கு இதை விட சூப்பரான எக்ஸாம்பிள் என்ன கொடுக்கலாம்னா, இப்போ நீங்க வந்து ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறுல ஒரு பக்கம் கல்லை கட்டிட்டு இன்னொரு பக்கம் நீங்க பிடிச்சிக்கோங்க. அப்படி பிடிச்சிட்டு அந்த கயிறை சுத்தினீங்க அப்படின்னா அந்த கல் வந்து சர்க்குலர் பாத்ல ரொட்டேட் ஆயிட்டு இருக்கும். அப்ப அந்த கல்லுல எந்த ஃபோர்ஸ் ஆக்ட் ஆயிட்டு இருக்கும் அப்படின்னா, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆயிட்டு இருக்கும், சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆயிட்டு இருக்கும். சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் எது மேல ஆக்ட் ஆயிட்டு இருக்கும் அப்படின்னா, கல்லு மேல ஆக்ட் ஆயிட்டு இருக்கும். அதை சர்க்குலர் பாத்ல இருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. சர்க்குலர் பாத்லயே அது ஸ்டேபிளா சுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கையில இருந்து கயிறை கட்டி கொண்டு போறீங்க பாத்தீங்களா, அந்த ஃபோர்ஸுக்கு பேர் தான் சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ். அந்த ஃபோர்ஸ்னால தான் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் பேலன்ஸ் ஆகி அந்த கல்லு சர்க்குலர் பாத்ல ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு. நீங்க அந்த கையை வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஹோல்ட் பண்ணிருக்க அந்த கையை விட்டுட்டீங்க அப்படின்னா, அந்த சர்க்குலர் பாத்ல ரொட்டேட் ஆயிட்டு இருக்க கல்லு வேற ஒரு டைரக்ஷன்ல போக ஆரம்பிச்சிடும். சோ அந்த டைரக்ஷன்ல இருக்க ஃபோர்ஸ்க்கு பேர் தான் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். சோ இந்த மாதிரி ரோட்ல இருக்க வளைவுல கூட சயின்ஸ் இருக்கு. சோ இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு சயின்ஸ் வீடியோட உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.